ஹாய் காய்ஸ், நான் தான் அவங்க டான் பேசுகிறேன். ஓகே காய்ஸ், இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா கிளாஸ் கோடு மேட்ச் புஷ் பண்ணிருந்தோம். கிளாஸ் கோடு ரேங்க்கு இந்த மேட்ச் தான் புஷ் பண்ணிருந்தோம். அப்போ எடுக்கப்பட்ட மேட்ச் தான் வயசுது. இதில் யாராவது ப்ளே பண்ணியிருக்கோம்? எஸ்ஆர்எம் லூசிஃபர் ப்ரோ, எஸ்ஆர்எம் ஸ்பீடு, அப்புறம் நானே கிஷோர் ப்ரோ 4 பேர் ப்ளே பண்ணியிருப்போம். ஆப்போசிட்டாக தரமான 2 பேர் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதில் யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழ்லேயே பார்த்துட்டு வந்துருப்பீங்க யாரோட கில்டு மேட்ச்சுன்ட்டு. அஜிபாய் கில்டு மேட்ச்சு 2 பேர் ப்ளே பண்ணியிருக்காங்க. டோட்டல் கேம் 2 பேர் ப்ளே பண்ணியிருக்காங்க. வேற மாதிரி பண்ணி விட்டுருப்பாங்க. ஒரு 3வது ரவுண்ட்லேருந்து பாருங்க, அப்படியே நம்ம மண்டகன்னா 2 தலகெல்லாம் அது தெரிய விட்டுருப்பாங்க வேற அளவு. ஓகேவே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இப்போ பாருங்கள் வாங்குவார் இப்போ அழுத்தி அவ்வளோதான் அழுத்தியே விட்டாச்சு. அவ்வளோதான் ஒரு ஹெட்செட் போட்டு விட்டோம். அப்புறம் கீழே ஒருத்தர் வருவார், வாங்குவார், ஒரு 105 வாங்குவார். அப்படியே பாடி கட்டி முடிஞ்சிச்சு. அப்படியே 2 ரவுண்ட் முடிஞ்சிச்சு. 3வது ரவுண்ட்லேருந்து தான் எரிமுண்டை வேங்கையாட்டம் அழுத்துங்கடா, விடாதீங்க, வெட்டிங்க அப்படின்னு வேற லோட் பண்ணி விட்டாங்க. நாமளும் அடிப்போம். இந்த இடத்துல லூஸ் மாரி பண்ணி விட்டோம். கொஞ்சம் நம்ம அட்ரானா செவுத்துலேயே தான் அடிக்க பாருங்க. அட வேற லோடு ஆகிடுச்சு. இங்கே ஒருத்தர் கூட அழுத்தி அவ்வளோதான். இங்கே பாருங்கள் செம்ம பண்ணி இதெல்லாம் அழுத்தி கேட்குறேன். இன்னடா ஆக மாட்டேங்கிறான் அப்படின்னு பார்த்துருக்கேன். அவர் வந்து அழகாக நீட்டாக போயிட்டு வா தம்பின்னு அடிச்சு விட்டுருவாங்க. அவ்வளோதான் வேறு லோல் பண்ணி விட்டார். இப்போ அப்புறமேட்டு ஆரம்பிப்பாங்க. இப்போ பாருங்கள் டக்குனு ஏறி ரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஐயோ அழுத்துங்களா, சிஆர் தவணை போட்டு உடைக்கிறாங்கப்பா வேறு லெவலு. நாமளும் உள்ளார போகலான்னு பார்த்தா வேணாம், ரெண்டுலாம் மெடிக்கல் போட்டுக்கிறாங்க, ரெடியாகிறாங்க. இங்கே எட்டு பாருப்பார், அப்படியே நம்ம மண்டே 2 போயிடும். தேவையில்லாத அடி தான் பார்த்துக்கோங்க. மண்டையே 2 போயிடுச்சு. அவ்வளோதான். இதில் கிஷோர் ப்ரோ இருப்பார் நினைக்கிறேன். கிஷோர் ப்ரோ வாங்குவாரா? கிஷோர் ப்ரோ வாங்குவாரா? வாங்கி விட்டார். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஓகே, அப்படியே 2 ரவுண்ட் அடிச்சு விட்டாங்க. 3வது ரவுண்டு நம்ம வந்தாச்சு. 2 புல்லெக்டர் எடுத்துட்டோம் வேறு லெவலே. இப்போ பார்க்கலாம், கீழே இறங்கி ஒரு நாக் பண்ணிட்டாங்க நம்ம டீம் மேட்ச்சு. கீழே இறங்கி அப்படியே அடிக்கலாமா? பார்க்கலாம். ஒரு 2 பேர் நாக்கு வேறு லெவலே. இங்கே ஈல் பண்ணிட்டுருப்பா, அழுத்து அவ்வளோதான். ஒருத்தர் அப்பயும் பார்த்தீங்களா இல்லை ஹெட்ஷாட் ஒருத்தர் நம்ம லூசிஃபர் ப்ரோ நாக் பண்ணிட்டாங்க. இருங்க அவர் ஹீல் பண்ணி விட்டுட்டு போகலாம். அவர் ஹீல் பண்ணிட்டாத அடிப்போனா போடு, அவ்வளோதான் நாக் பண்ணியாச்சு. கூட அழுத்து கையே அடிக்காது, அழுத்துப்படி. அப்பயா ஜீரமாக பார்க்கலாம், என்ன பண்ணுறது தெரியல. அப்பா 3 ரவுண்டு ஜெயிச்சாச்சு. இப்போ ஃபேக்ட்ரியில் அடிப்பாங்க பாருங்கள் வேறு லெவலு. கீழே இறங்கிட்டேன், தெரியாமல் இறங்கிவிட்டேன். இப்போ வந்து அடிப்பார் நம்ம சிஆர் நின்று நம்ம மண்டையே கழட்டியே விட்டுருவார். உடனே சாட்டே அடிப்பார் பாருங்க. இப்போ மண்டை மேலே வாங்க போடு, அவ்வளோதான் முடிச்சு விட்டார். இப்போ அவர் வாங்குவார் இருப்பார், நம்ம ஸ்பீட் ப்ரோ வாங்குவார் இருப்பார் மண்டை மேலேயே. இருங்க காட்டுறோம். அவ்வளோதான். இப்போ வாங்குவார் இருப்பார், அவ்வளோதான். 5 இருப்பார் வேறு லெவலு. எமௌண்ட்லாம் போட்டு விட்ருவாங்க வேறு பிடிச்சி வேறு லெவலு. அப்படியே அவங்களும் மேட்ச் வின் பண்ணிடுவாங்க. இதில் யார் வின் பண்ணுவாங்கன்னா ஃபுல் மேட்ச்னால் அவங்க தான் வின் பண்ணியிருப்பாங்க. அப்படியே 3-3 ஈக்குவல் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ 4வது ரவுண்டு போகலான்னா டக்குன்னு ஏறிடுவார் ஸ்பீடு ப்ரோ. நம்ம ஒரு டேமேஜ் தருவோம். சிஆர் தான் போட்டு அப்பா இருப்பார். அப்பா டக்குன்னு கோலை போகிறான்னு MP40 எடுத்து அழுத்துறாங்கப்பா போட்டு. இதுன்னு அழுத்தி இப்படிறாங்க, கையே எடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. வெக்ட்ராடா எடுக்கிற, நான் MP40 எடுப்பேன்னு அழுத்துறாங்க போட்டு. 2 பேர் நாக்கு வேறு ரோல் பண்ணி விட்டார். இந்த இடத்துல தேவையில்லாமல் போய் அனாமத்தான் செத்து போயிடுவேன். குளோவால்குள்ளே பேய் மாரி பூந்துலாம் அடிப்பாங்க பாருங்களேன். தேவையில்லாமல் அடிப்பேன், அப்படியே ரெஸ்ட் பண்ணிடுவேன். தேவையில்லாமல் ரெஸ்ட் பண்ணிடுவேன். குளோவால் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே குளோவால் பூந்து மண்டை மேலே வாங்க. அவ்வளோதான் கைஸ், மண்டை மேலே அடித்து விட்டாங்க. என்னடா கொடுமைன்ட்டு சரி ஒருத்தர் தான் இருக்கிறாரு, அவங்க நாக் பண்ணிடுவார் ஒருத்தரை. அவ்வளோதான் முடிச்சு விட்ருவாங்க ஈஸியாக. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. ஓகே கேஸ், பை.